சேனல். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஸோ என்னோடய வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய வண்டியை பற்றி பார்க்க போகிறோன்னா ரிவ்யூ கிடையாது. ஸோ இது வரைக்கும் நான் வந்து கிட்டத்தட்ட இந்த வண்டியோட 5 இயர்ஸ் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். ஸோ 5 இயர்ஸில் வந்து என்னென்ன ப்ராப்ளம்ஸ் அரைஸ் ஆகிருக்கு, ஸோ அதை மாதிரி என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், அதை பற்றி பார்க்கலாம் இன்றைக்கி. ஸோ இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய வீடியோ வந்துச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும் அப்படின்னா, இந்த வண்டி வாங்கி 5 இயர்ஸ் ஆச்சு. ஸோ 5 இயர்ஸுங்கிறது வந்து 5.2 இயர்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ 5 இயர்ஸுங்கிறது கரெக்டான டைம் என்னோடய ஒப்பீனியன் கொடுக்குறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் திங், நான் வந்து வண்டி வாங்கின புதுசில் ஒரு 6th டே கிட்டே வந்து ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. என்னோடய ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்னோடய ஆக்சிடென்ட்டு. ஸோ நியர்லி ஒரு 60 km/h தான் போய்கிட்டு இருந்திருப்பேன். ஃப்ரண்ட்டில் ஒரு கார் வந்து ஃபுல் பிரேக் லாக் பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. ஸோ என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நேராக கொண்டு இடிச்சிட்டேன். ஸோ அதில் வந்து எனக்கு வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் ஃபுல்லாகவே போயிடுச்சு. அதனால் வந்து வண்டியை கொண்டு ஷோரூமில் விட்டேன். ஸோ ஷோரூமில் விட்டும் போது அவங்க சொன்னாங்க, சார் புது வண்டி சார், எங்களுக்கு பார்ட்ஸே கிடைக்காதுன்னு சொல்லி 6 months கிட்ட என்னை வெயிட் பண்ண வச்சாங்க. 6 monthsங்கிறது வந்து ரொம்ப லாங் பீரியட். அப்போ ஆக்சிடென்ட் ஆச்சு. ஸோ இது வரைக்கும் மொத்தமாக காலி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து மாற்றதுக்கு 6 months கிட்ட ஆச்சு. அண்டு 6 months வந்து நான் வண்டி இல்லாமல் தான் இருந்தேன். ஸோ ஒரு கை உடஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ 6 monthsக்கு அப்புறம் அந்த வண்டி கிடச்சிது. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃபுல் பார்ட்டி ரீப்ளேஸ் பண்ணதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு 43,000 ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் 6th டேலே வந்து எனக்கு 43,000 செலவாயிடுச்சு. ஸோ அது பெரிய எனக்கு ஒரு லாஸாகவே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் மாற்றின பார்ட்ஸ் இது. ஸோ எனக்கு வந்து கொடுக்கும்போது ஸ்டிக்கர்லாம் தான் கொடுத்தாங்க. பிகாஸ் ஸ்டிக்கர் இல்லை அப்படின்ட்டாங்க, இன்னும் வரல, ஸ்டாக் வரலன்ட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 இயர்ஸ் வந்து வண்டி சூப்பராக ஓடிச்சு. ஸோ ப்ராப்ளமே இல்லாமல் வண்டி ஓடிச்சு. ஸோ நானே யோசித்தேன், ஸோ பஜாஜோட பில் குவாலிட்டி இவ்வளோ நல்லா இருக்கா அப்படின்னு யோசித்தேன். பட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு வேலை வச்சுது. ஃபர்ஸ்ட் திங் வந்து என்னோட வந்து நான் நார்மலாக வண்டி ஓட்டிகிட்டே இருப்பேன். எக்ஸ்ட்ரா ஆக்சசரிஸ் நிறைய மாட்டுவேன். ஸோ எக்ஸ்ட்ரா 2 லைட்டு, அதாவது எல்இடி லைட்டு, ப்ரொஜெக்டர் 2 ப்ரொஜெக்டர் எக்ஸ்ட்ரா வந்து நான் அந்த இண்டிகேட்டர் இருக்கிற இடத்துல மாட்டியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா எல்இடி லைட்ஸு அது இதுன்னு தாறுமாறாக மாட்டியிருப்பேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் பேட்ரி ட்ராபேக் ஆச்சு. ஸோ அதனால் எல்லாத்தையும் கழட்டினேன். ஸோ கழட்டும் போது வந்து ஏதோ ஒரு இடத்துல ஷார்ட் ஆகிடுன்னு நினைக்கிறேன். அது அவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகலை, அப்படியே நார்மல். அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் நார்மல் ஆகிடுச்சு. பட் அதுக்கப்புறம் ஒரு ட்ரைவ் போயிட்டு இருக்கும்போது ரெயினில் செம்ம மழையில் போயிட்டு இருக்கும்போது வண்டி டோட்டலாக ஷட் டவுன் ஆகிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னு சொல்லி வண்டியை கொண்டு செக் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஷோரூமில் கொண்டு விட்டேன். ஸோ ஷோரூமில் விடும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த மாதிரி இந்த வண்டியில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. ஸோ என்னென்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். ஸோ பில் வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து ஒரு 53,000 கிட்ட அந்த பில் போட்டு கொடுத்தாங்க. ஸோ இதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு. ஸோ என்னெல்லான்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு த்ராட்டில் பாடி, அப்புறமா ஃபியூல் பம்ப்பு, ஸோ அதுக்கப்புறம் இன்ஜின் ஹெட்டு வேலை பார்க்கணுன்னாங்க. அதுக்கப்புறம் ECU மாற்றணுன்னாங்க. ஸோ ஒயரிங் கிட் மாற்றணுன்னாங்க. ஸோ இவ்வளோத்தையும் பில் போட்டு நீங்கள் மாற்றினா தான் வண்டி சரியாகுனாங்க. ஸோ வந்து TNF டூலில் போட்டு செக் பண்ணுங்கள் அப்படின்னும். பட் TNF டூல் செக் பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, TNF டூலில் வந்து சார் ஒன்றுமே காட்டலை அப்படின்னாங்க. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து அங்கே விடுறதுக்கு நான் வெளியே விடலான்னு சொல்லி ஒரு லோக்கல் மெக்கானிக்கை கொண்டு விட்டேன். ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு, சார் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, த்ராட்டில் பாடியும் பம்பை மட்டும் மாற்றி பார்ப்போம் அப்படின்னாங்க. பட் வண்டியை நான் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, என்னோடய ஐட்லிங் லெவலே 6,000 to 7,000 RPM தான் இருக்கும். ஸோ 6,000 to 7,000 RPM ஒரு சிக்னலில் போய் என்னென்னா மொத்த கூட்டமும் நம்மளை தான் பார்க்கும். ஏன்னா அந்த வண்டி வேறு பெரிய வண்டியா. ஸோ இதை பார்த்தவொடனே எல்லோரும் சரி ரேஸுக்கு தான் போகிறோம் அப்படின்னு நினைப்பாங்க. பட் எனக்கு தான் தெரியும் அது ப்ராப்ளம். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கொண்டு விட்டேன். ஸோ அவங்க வந்து த்ராட்டில் பாடியும் பம்பும் மாற்றி பார்த்தாங்க. ஸோ ரெண்டுத்தையும் மாற்றினதில் வந்து எனக்கு 3,000 RPM, அதாவது ஐட்லிங் வந்து 3,000 RPM அதில் வந்து நின்றுட்டு. ஸோ அப்போது ஓகே இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் வண்டி ஓட்டினேன். ஸோ இது நான் சேஞ்ச் பண்ண த்ராட்டில் பாடி. ஸோ இதில் வந்து எனக்கு என்னென்னா வந்து அப்படி ஆக்சிலேட்டர் கொடுத்தா அப்படி ஸ்டக்காகி நிற்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து த்ராட்டில் பாடியை மாற்றினாங்க. அண்ட் இன்ஜெக்டரும் ப்ராப்ளம் வந்துச்சு, அதனால் மொத்தமாக த்ராட்டில் பாடியை மாற்றணும். ஸோ அதுக்கப்புறம் 4 வால்வ் மாற்றிருந்தேன் இந்த சர்வீஸ்லேயே. அதுக்கப்புறமா ஃபியூல் பம்பு மாற்றிருந்தேன். ஸோ ஃபியூல் பம்ப் எப்படின்னா, ஒரு செகண்டுக்கு வந்து ஒரு லிமிட்டட் அமௌண்ட் ஆஃப் பெட்ரோல் உள்ளே போகணும். பட் நான் அதோட கம்மியாக போனதுனால ஃபியூல் பம்ப் மாற்றிருந்தேன். ஸோ ஒரு 2 months போச்சு. 2 months முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த ஒரு பிரச்சனை என்னென்னா வந்து த்ராட்டில் கொடுத்தேன் அப்படின்னா இன்ஜின்லேருந்து கடன்னு சவுண்டு வரும். ஸோ என்னடா அடுத்த பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நானே என்னோடய வீட்டில் வச்சு எக்ஸாமின் பண்ணி பார்த்தேன். ஸோ அது வந்து நான் வந்து கிராங்க் ஷாஃப்ட் அப்படின்னு சொல்லி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த சவுண்டை வச்சு கிராங்க் ஷாஃப்ட் தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அந்த மெக்கானிக்கிட்ட கொண்டு விட்டேன். ஷோரூமில் கொண்டு விட்டோடனே அவங்க மறுபடியும் லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. சார் வந்து உங்களுக்கு இன்ஜினில் பிரச்சனை கிடையாது,
நீங்கள் ஃபஸ்ட்டு த்ராட்டில் பாடியை மாற்றணும், பம்பை மாற்றணும் இப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு லிஸ்ட்டு போட்டு கொடுத்தாங்க. ஸோ மறுபடியும் 43,000 பில் போட்டு கொடுத்தாங்க. ஸோ இதுக்கு மேலே இந்த வண்டி 43,000, ஏன்னா ஏற்கனவே நான் வந்து பம்பும் த்ராட்டில் பாடியும் மாற்றிட்டேன். ஸோ அதை மாற்றதுக்கு தேவையில்லாத காரணத்தினால வந்து நான் வந்து அப்படி விட்டேன். ஸோ பக்கத்தில் லோக்கல் மெக்கானிக் விட்டேன். ஸோ அவங்க வந்து இன்ஜினை பிரித்து பார்த்துட்டு சொல்லுங்க தம்பின்னு சொல்லி இன்ஜினை பிரித்து பார்த்தாங்க. அதே மாதிரி கிராங்க் ஷாஃப்ட் அடி வாங்கிருந்துச்சு. ஸோ ஓகே, கிராங்க் ஷாஃப்ட்டை ரெடி பண்ணாங்க. ஸோ கிராங்க் ஷாஃப்ட்டை ரெடி பண்ணிட்டு பிஸ்டன் உட்கார வச்சாங்க. மேலே ஹெட்டில் வந்து பிஸ்டன் உட்காரல. ஸோ எனக்கு வந்து எப்படியோ மாற்றி அடித்து வால்வ் வந்து, ஸோ ஒரு 4 வால்வ் உண்டு. ஸோ 2 இன்டேக் 2 அவுட்டேக் வால்வ் உண்டு. ஸோ அது வந்து என்னமோ ஜாம் ஆகி ஹெட்டில் உட்காந்துட்டு, ஸோ அதனால் ஹெட்டே ஃபுல்லாக மாற்றினேன். ஸோ மேலே உள்ள ஹெட்டு ஃபுல்லாகவே மாற்றினேன்னா, ஸோ பிஸ்டன், கிராங்க் ஷாஃப்ட்டு, கேம் ஷாஃப்ட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஹெட்டு, ஸோ இவ்வளோத்தையுமே மாற்றிட்டேன். ஸோ அப்புறம் 4 வால்வு, ஸோ அதுவும் 4 வால்வு. ஸோ இவ்வளோத்தையுமே மாற்றிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து 15,000 எனக்கு பில் வந்துச்சு. ஸோ அதுக்கு இன்ஜின் வேலை மட்டும். ஸோ இன்ஜின் வேலை முடிச்சுட்டு வண்டி வெளியே எடுத்தேன். வண்டி பர்ஃபெக்ட் கண்டிஷன் இருக்குது. நியூவாக ஒரு ஷோரூம் வண்டி எடுத்தோன்னே எப்படி இருக்குமோ அப்படி இருந்துச்சு. ஸோ அது ஓட்டிக்கிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 6 months நல்லாவே ஓடிச்சு. ஸோ சர்வீஸ் நம்பர் 3ல் வந்து நான் வந்து டைமிங் செயின் மாற்றிருந்தேன். ஸோ நான் வந்து 30,000 kilometers ஓடிச்சு. ஸோ டைமிங் செயின் மாற்றணுன்னாங்க, டைமிங் செயின் மாற்றினேன். ஸோ அதுக்கப்புறம் இது ஹெட்டு. ஸோ ஹெட்டு ஃபுல்லாகவே மாற்றிட்டேன். ஸோ உள்ளே வந்து எவ்வளோ கார்பன் சேர்ந்துருச்சு பாருங்கள். ஸோ அதனால் ஹெட்டை ஃபுல்லாகவே மாற்ற வேண்டியதாக போச்சு. ஸோ ஹெட்டில் வந்து எல்லாமே ஜாம் ஆகிடுச்சு, மொத்தமாகவே ஜாம் ஆகிடுச்சு. அதனால் எதுவுமே எடுக்க முடியாதுனாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிராங்க் ஷாஃப்ட்டு, ஸோ மொத்தம் கிராங்க் ஷாஃப்ட்டும் மாற்றிருந்தேன். ஏன்னா வந்து அதில் வந்து அந்த பேரிங்கில் வந்து ப்ளே விழுந்துருச்சு. ஸோ அதாவது ஆட ஆரம்பிச்சு. ஸோ அதை ஆடுறதுனால தான் வந்து எனக்கு ஃபுல்லாக சத்தம் கேட்டுச்சு. ஸோ இதான் அந்த பேரிங்ஸ், 3 பேரிங்கு. ஸோ 3 பேரிங்கே மாற்றிட்டேன். அதுக்கப்புறம் வால்வு 2 தான் எடுக்க முடிஞ்சுது. ஸோ 2 வந்து அப்படியே ஹெட்லேயே உடஞ்சி நின்றுடுச்சு. ஸோ அதனால் எடுக்கலை. சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் அடுத்த பிரச்சனை என்னென்னா, வண்டி அடைச்சி ஓட ஆரம்பிச்சு. ஸோ ஃபியூல் பம்பு வந்து ஃபியூல் வந்து ஒழுங்காக இன்ஜினுக்குள்ளே போகல அப்படின்னா ஒரு மாதிரி அடைச்சி ஓடுச்சு. கார்பரேட்டர் வண்டியில் ஃபியூல் இல்லாமல் ஓடிச்சுன்னா எப்படி அடைக்கும், அந்த மாதிரி எனக்கு அடைச்சி ஓடிச்சு. ஸோ அதுக்கு மறுபடியும் ஒரு மெக்கானிக்கிட்ட போனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தம்பி மொத்தமாகவே த்ராட்டில் பாடி மறுபடியும் புதுசு மாற்றணும் அப்படின்னாங்க. ஸோ 6 monthsக்குள்ளே அடுத்து மறுபடியும் த்ராட்டில் பாடி மாற்றணும்னா செட் ஆகாதுன்னு சொல்லி மறுபடியும் செக் பண்ண சொன்னேன், ஃபுல்லாக செக் பண்ண சொன்னேன். ஸோ மறுபடியும் நான் ஷோரூம் கொண்டு வந்துட்டு டிஎன்எஃப் டூல் போட்டு செக் பண்ண சொன்னேன். ஸோ டிஎன்எஃப் டூலில் அவங்களுக்கு யூஸ் பண்ண தெரிலையா என்னன்னு தெரில. ஸோ மறுபடியும் கனெக்ட் பண்ணிட்டு ப்ரோ ஒயரிங்கே காட்ட மாட்டேங்குது அப்படின்னாங்க. ஸோ எனக்கே ஒரு சிரிப்பு வந்துட்டு, ஒயரிங்கே காட்ட மாட்டேங்குன்னா என்னடா வண்டி ஃபுல்லாக ஒயரிங் நான் ஒன்றுமே பண்ணலையே, தொடவே இல்லையே ஒயரிங்க. ஸோ எக்ஸ்ட்ரா 2 அங்கங்கே தான் பிச்சிருப்பேன். அதை வச்சுட்டே நான் வந்து சரி ரைட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி வண்டியை வாங்கிட்டு வந்து லோக்கல் மெக்கானிக் அவர்கிட்டே கொண்டு விட்டேன். நான் இந்த இன்ஜின் வேலை பார்த்தவர்கிட்டே கொண்டு விட்டேன். ஸோ அவர் பார்த்துட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி, நான் தம்பி ஒரு வாரம் டைம் தான் அப்படின்னாங்க. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி செக் பண்ணாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வேறு எந்த பெரிய பிரச்சனையுமே இல்லை. த்ராட்டில் பாடியில் அதாவது ஏர் இன்டேக் வரும்லாம். ஸோ ஏர் இன்டேக்கில் வந்து 2 ஓவர்ரிங் வரும். ஸோ அந்த 2 ஓவர்ரிங்கும் ஃபுல்லாக கட் ஆகி, ஸோ அந்த உள்ள ஏர் இன்டேக் வந்து அதிகமாக உள்ளே போச்சு. ஸோ இன்ஜெக்டரால் வந்து அவ்வளோ ஃபியூலை கொடுக்க முடியாதனால எனக்கு அடைச்சிது. ஸோ இவ்வளோ தான் மேட்ரு. ஜஸ்ட் ஒரு 200 rupeesக்குள்ளே வேலை வந்து எனக்கு வந்து அவங்க 43,000 பில் போட்டாங்க. ஸோ ஜஸ்ட்டு 200 rupees. இந்த இது வந்து நீங்கள் ஆர்எஸ் ஓனராக இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஷோரூமில் விடுறதுக்கு நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்கள். த்ராட்டில் படி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே தெரியும் 2 ஓவரிங் உண்டு. ஸோ ஓவரிங்கை வந்து நீங்கள் மாற்றினாலே போகணும். இப்போ வந்து என்னோடய வண்டி பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன். ஐட்லிங் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 1500லேயே நிற்கிது. ஸோ அதுக்கு மேலே ஏறாது. ஸோ இப்போ வந்து நான் வந்து ரெடி பண்ணதுனால எனக்கு 1500 நிற்கி. இதுக்கு முன்னாடி நான் வந்து ஆன் பண்ணி காய்ச்சிருந்தேன்னா 3000லேயே எனக்கு ஐட்லிங் நிற்கும். அதுக்கு விட்டு இறங்கவே செய்யாது. ஸோ ஜஸ்ட் இந்த ஓவரிங் தான் பிரச்சனை. ஸோ இவ்வளோ தூரம் நான் வந்து கிட்டத்தட்ட 90,000 செலவழிச்சிருக்கேன். 90,000 ப்ளஸ் இல்லை 90,000 1 lakh ப்ளஸ்ஸே செலவழிச்சிருக்கேன். ஸோ ஜஸ்ட் இந்த 200 ரூபா ஓவரிங் தான் பிரச்சனை. ஸோ அதை ஓவரிங் மாற்றணுன்னா மொத்த த்ராட்டில் பாடியும் மாற்றணும்னு சொன்னாங்க. ஸோ த்ராட்டில் பாடிலாம் மாற்றுறதுக்கு வேணாம், எனக்கு வண்டி தூக்கி போட்டலாம் அப்படின்னு முடியல இருந்தேன். ஸோ அவரே எனக்கு வந்து சரி தம்பி நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி ஓவரிங் 2 வந்து எங்கேயோ ஸோ செகண்ட் ஷாப்லேயோ இல்லை அவரே ரெடி பண்ணி போட்டாரான்னு தெரில. ஸோ ரெடி பண்ணி எனக்கு கொடுத்துட்டாரு. ஸோ பர்ஃபெக்ட் கண்டிஷனில் இப்போ இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபால்ட் வந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் லிங்க் வந்து கீழே இருக்குது. ஸோ குரூப் லிங்க் இருக்குது, அதில் வந்து போய் ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ணி எனக்கு என்ன குவரிஸ்னாலும் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ஆர்எஸ் மட்டும் கிடையாது, எந்த வண்டியாக இருந்தாலும். ஸோ ஃபியூல் இன்ஜெக்ஷன் வண்டி எந்த வண்டினாலும் கேளுங்க, இல்லை கார்பரேட்டர் வந்து எந்த வண்டியாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் கேளுங்க, நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா பர்சனலாக மெசேஜ் அனுப்பினாலும் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அதை வச்சு மெசேஜ் அனுப்புங்க. தேங்க்யூ கைஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.